guys, welcome to Hinlane Boys channel. சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அமுத்தி விட்ருங்க. சரி, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா 3 மேஜிக் ட்ரிக் தான் பார்க்க போகிறோம். சரி, நாங்கள் எப்படி பார்க்க போகிறோம்னு பார்த்துடலாம். ஹாய் கைஸ், இப்போ பாருங்கள், நம்ம ஒரு மேஜிக் பாருங்கள். இது நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னா பண்ணோன்னா இப்படி இருக்கா, இந்த தம் ஃபிங்கர் எடுத்து இப்படி ஒரு ஹோல்குள்ளே விட்டு இந்த 4 விரல்லையும் இந்த ஹோல்குள்ளே விட்டுருங்க. விட்டு ஆனால் எல்லாமே இந்த கை தெரியாத மாதிரி இப்படி வச்சுக்கணும். வச்சு இப்படி விட்டோமா, விட்டு இப்படி வச்சா வந்துடுச்சு பாருங்கள். இப்படி வச்சு இப்படி வருது. அதே நம்ம இப்படி வருதா, வந்துருச்சு. இதுதான் ஃபஸ்ட்டு மேஜிக் ட்ரிக். இப்போ நம்ம செகண்ட் மேஜிக் ட்ரிக் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ரப்பர் பேண்ட் எடுத்து இப்படி ஒரு கை உள்ள விரல் உள்ள விட்டு, இதுக்கு நம்ம ரிங் தான் யூஸ் பண்ணணும். என்கிட்ட ரிங்கு இல்லை, அதனால் இப்போ இந்த ரப்பர் பேண்ட் வந்து நம்ம கையில் இருக்கா. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா பாருங்கள், இது எப்படின்னா பாருங்கள், இவ்வளோதான். சரி வாங்க, நம்ம தேர்ட் மேஜிக் ட்ரிக்கு பார்க்கறதுக்கு பண்ணணும். இப்போ நம்ம தேர்ட் மேஜிக் ட்ரிக் என்ன பண்ண போகிறோன்னா, நம்மளுக்கு பென்சில் தான் தேவை. என்கிட்ட இப்போ பென்சில் லாக்டவுனில் வாங்க முடியல. ஆஹா, இந்த ரப்பர் பேண்ட் வேறு கையிலே இருக்க, அவுத்துக்கலாம். இப்போ இருக்கா, கையில் இருக்குது, வந்துருச்சு. இப்போ நம்ம எப்படி செய்கிறோன்னு பார்க்க போகிறோன்னா, இப்படி உள்ளார தள்ளக்கூடாது. இப்படி கை இருக்கா, இப்படி இருக்குன்னா இப்படி இருக்கா, இப்படி வச்சு இல்லைனா இப்படி இருக்கா, வந்துருச்சு. சரி காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம இன்னும் ஒரு நிறையா வீடியோலாம் வரணும், அதுக்கு நீங்கள் தான் மோட்டிவேட் பண்ணணும். சரி, நீங்கள் லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய்.